ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹைவேஸில் என்ட்ரு ஆகிறது இல்லை அவுத்தோபான்னு சொல்லுவாங்க ஜெர்மனில். அண்ட் இது பார்த்திங்கன்னா 2 என்ட்ரி வரப்போகுது. ஸ்டுட்கார்ட் ஹெல்போர்ன் நம்பர் 1 அண்ட் நம்பர் 2 கால்ஸ்ரின்னு சொல்லி சிட்டி வரப்போகுது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா கால்ஸ்ரி சிட்டியில் தான் என்ட்ரு ஆக போகிறோம். நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு செகண்ட் என்ட்ரி தான் எடுக்க போகிறோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா சிக்னல் வரப்போது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு அது கீழே 70 தான் போகணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பீட் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரோடில் ட்ரைவ் பண்ணோம் 70 தான் மேக்ஸிமம். அண்ட் நம்ம இங்கே பார்த்திங்கன்னா என்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இங்கேருந்து ஹெல்போர்ன் ஸ்டுட்கார்ட் என்ட்ரி எடுக்கணும்னா நம்ம இங்கேருந்து ரைட் எடுத்துக்கணும். இந்த இடத்துல தெரியும் நம்ம ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக ரைட் எடுத்துக்கணும். ஸோ ரைட்டு கீப் பண்ணி போச்சுன்னா கரெக்டாக அது அவுத்தோபானில் போயிடும். அண்ட் இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் நம்ம ரைட் எடுத்துக்கலாம். அண்ட் மிடில் ட்ராக் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரைட்டும் போகும். லெஃப்ட் சைட் ட்ராக்கு ஸ்ட்ரைட்டாக மட்டும்தான் போதும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்ம ரைட் சைடு போகணுன்னா போய்க்கலாம். அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடு மட்டும்தான் போகணும் இந்த ட்ராக்கு. ரைட் சைடு ஏற போட்டிருக்கனால நம்ம ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு அடுத்த என்ட்ரியில் என்ட்ரு ஆகிறனால இன்னும் ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் போகணும். இந்த இடத்துல கூட நம்ம ரைட் எடுத்துக்கலாம். பட் இண்டிகேட்டர் ஆன் பண்ணி சைடு மட்டும் செக் பண்ணி ஷோல்டர் டர்ன் பண்ணி பார்த்து யாராச்சும் வராங்களா, வந்தாங்கன்னா அவங்கள போக விட்டதுக்கப்புறம் நம்ம ரைட் சைட் ட்ராக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பண்ணக்கூடாது. இது ஏன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி லைனை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்கறவங்க பாருங்கள், மஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும். லைனுக்கு ஒரு மீனிங் எல்லாம் இருக்குது. அண்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறோம். போயிட்டு அடுத்த ட்ராக் தான் எடுக்க போகிறோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா ப்ரெஃபரன்ஸ் ஷீல்டு. இது நமக்கு தான் இது ப்ரெஃபரன்ஸ் இந்த ஷீல்டு. ஸோ சிக்னல் ஒர்க் ஆகிற டைமில் நமக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சிக்னல் க்ரீன் ஆகிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக போகிறோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா ஸ்பீட் லிமிட் கேமரா. நம்ம 70க்கு மேலே இப்போ 70 போயிடுச்சுன்னா ஃப்ளாஷ் ஆகிடும் கேமரா. அண்ட் நமக்கு ஃபைன் கிடச்சிட்டோம். நமக்கு நம்ம கார் அட்ரஸில் யார் நேமில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கும் அந்த அட்ரஸுக்கு ஃபைன் வந்துடும் லெட்டரில். அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம கால்ஸ்ரி போர்டு பார்த்துட்டோம். இங்கேருந்து நம்ம ரைட் எடுக்குவாங்க. ஏரோ பார்த்தா தெரியும். ரைட் சைடு ஏரோ போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல ரைட் எடுக்க போகிறோம். ஸோ இங்கே ரைட் எடுத்துருவோம். ட்ராக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம ரைட் எடுத்துகிட்டு கரெக்டாக கால்ஸோடைய அவுத்தோபான்களோட என்ட்ரா போகிறோம். மேலே பார்த்தப்ப தெரியும் ப்ளூ கலரில் போட்டிருக்காது. ஜெர்மனியில் ப்ளூ கலர் போட்டிருக்காது. அதை அவுத்தோபான் இல்லை ஹைவே தான் மென்ஷன் பண்ணுறது. ஸோ இங்கே பார்த்தா தெரியும் ரைட் எடுக்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கு. ரைட்டு மட்டும்தான் போக முடியும். அண்ட் இந்த ஷீல்டில் பார்த்தீங்கன்னா டவுன் இல்லை சிட்டி முடிஞ்சிச்சு. சிட்டி ரோடு முடிஞ்சு இனி வரப்போகிறது ஹைவே. அதனால் இது முடிஞ்சிச்சுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் திருப்பி இது கால்ஸ்ரி யாரை போட்டு காமிச்சிருக்காங்க ரைட் போகிறதுக்காக. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக ட்ரை பண்ணால் போதும். ஸோ நம்ம ட்ரை பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைட்லேருந்து வெஹிக்கிள் வரும். அவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள போக விடணும். பிகாஸ் நம்ம போகும்போது இப்போ இன்னொரு ரோடு இப்போ வந்து கனெக்ட் ஆகிடும். இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் அவுத்தோபான்குள்ளே போக போகுது. அண்ட் இந்த ஷீல்டு பார்த்தீங்கன்னா அவங்கள ப்ரெஃபரன்ஸ் கொடுக்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துடணும். அவங்கள போக விட்டதுக்கப்புறம் தான் நம்ம போகணும். ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி இல்லை ஸ்லோ டவுன் பண்ணி யாராச்சும் வந்தாங்களோ அவங்கள போக விட்டதுக்கப்புறம் நம்ம போகணும். ஸோ இந்த 2 ட்ராக்குமே இதில் கனெக்ட் ஆகிட்டு தான் இனி தான் நம்ம அவுத்தோபான்குள்ளே போக போகிறோம். ஸோ அண்ட் இந்த ட்ராக் பார்த்திங்கன்னா இதான் அவுத்தோபான் சிம்பிள். ஜெர்மனியில் பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். ப்ளூ கலரில் சிம்பிள் போட்டிருக்கேன். இட்டாலியில் க்ரீன் கலரில் இருக்கும். பட் எல்லாருமே எல்லா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயும் சேம் தான். இதுதான் அவுத்தோபான் மீனிங். இந்த சிம்பிளை பார்த்து வச்சுருந்தா போதும். அண்ட் நம்ம இங்கேருந்து லெஃப்ட் இண்டிகேட்டர் ஆன் பண்ணிட்டோம் என்ட்ரா முன்னாடி. அண்ட் இந்த ரெட் ஆரோ பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அப்படியே வந்து இப்போ என்ட்ரு ஆகக்கூடாது. அவுத்தோபானில் வந்த ஸ்பீடில் நமக்குன்னு ஒரு ரன்வே ட்ராக் இருக்குது. ஃப்ளைட்டுக்கு இருக்கிற மாதிரி இதுதான் ரன்வே ட்ராக்கு. நம்ம இந்த ட்ராக்கில் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரன் ஆகிட்டு ஸ்பீடு பண்ணிவிட்டு அப்புறம் தான் லெஃப்ட்டு என்ட்ரு ஆகணும். ஸோ அந்த ஏரோ காமிச்சிருக்க இடத்துல நம்ம என்ட்ரு ஆகணும். இங்கேயே ஆகக்கூடாது. ஸோ இப்போ நம்ம ஆகிக்கலாம். ஆகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் இண்டிகேட்டர் ஆனில் இருக்கான்னு செக் பண்ணி ஆன் பண்ணிக்கணும். ரைட் சைடு மிரர் செக் பண்ணிக்கணும். யாராச்சும் வராங்களா கன்ஃபார்ம் பண்ணி ரைட் ஷோல்டர் பார்த்துக்கணும். டர்ன் பண்ணி பார்த்துக்கணும். அண்ட் இது நம்ம இண்டிகேட்டர் ஆனில் தான் இருக்குது. ஆன் பண்ணிட்டேன். அண்டு இங்கே இந்த சீனில் பார்த்தீங்கன்னா பஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இதில் 2 சீன் நடக்கலாம். ஒன்று பார்த்திங்கன்னா அவங்க ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி போயிடுவாங்க. இல்லை அவங்க நம்மளை போக விட்டுருவாங்க. இந்த கேஸில் பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸு ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இன்க்ரீஸ் பண்ணனாலும் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். நம்ம ட்ராக்கில் தான் வெயிட் பண்ணி அவங்க போனதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரு ஆக முடியும். அதில் பார்த்தா தெரியும் நம்ம வந்த ஸ்பீடில் அப்படி என்ட்ராகவே கூடாது. பிகாஸ் அவங்களுக்கு தான் நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் இந்த பிளேஸில். அண்ட் நமக்கு முன்னாடி பார்த்தா தெரியும் இன்னும் நமக்கு கேப் இருக்குது, டைமிங் இருக்குது, ப்ளேஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த ட்ராக்லேயே வெயிட் பண்ணி யாராச்சும் வந்தாலும் போக விட்டு தான் போகணும். இந்த இடத்துல பார்த்தா தெரியும் பஸ் போனது வரை நான் வெயிட் பண்ணிவிட்டேன். நம்ம ட்ராக்கில் என்ட்ரி ட்ராக்கில் வெயிட் பண்ணி ஃபுல்லாக போனதுக்கப்புறம் நம்ம பின்னாடி யாராச்சும் வராங்களாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு திருப்பி தான் இப்போ என்ட்ரு ஆவேன். ஸோ திருப்பி நான் சைடு மேலே செக் பண்ணிக்கிறேன் யாராச்சும் வராங்களா என்னன்னு சொல்லிட்டு நமக்கு போய் என்ட்ரு ஆக முடியுமான்னு. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ரோடு ஓகே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் திருப்பி என்ட்ரு ஆகிட்டேன். பார்த்தா தெரியும் இப்போ ரோடு ஃப்ரீ. அதை கரெக்டாக நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். நம்ம அந்த ட்ராக்லேருந்து அவுத்தோபான்களோடு கரெக்டாக வந்துட்டோம். இது எப்போவுமே மோஸ்ட் ஆஃப் த ஜெர்மனில் 3 ட்ராக் இருக்கும் அவுத்தோபான் என்ட்ரு ஆகும்போது. நம்ம இப்போ ரைட் சைட் ட்ராக்கில் தான் என்ட்ரு ஆகிட்டோம்.
இதுலேருந்து லெஃப்ட் சைடு பார்த்தா தெரியும் 2 லெஃப்ட் சைடு இன்னும் இருக்குது. ஸோ 3 ட்ராக் எப்பவுமே ஒன் டைரக்ஷனுக்கு இருக்கும். இதுதான் கரெக்டான வே அவுத்தோபானில் என்ட்ரு ஆகிறது. யாராச்சும் வந்தால் அவங்கள போக விட்டு அலோவ் பண்ணிவிட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரு ஆகணும். அண்ட் பேனிக்கும் ஸ்ட்ரெஸ் ஆக வேணாம். நம்ம ஜஸ்ட்டு கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிவிட்டு முன்னாடி போகிறோம் டிஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்து சைடு மிரரோ எல்லாம் செக் பண்ணிவிட்டு என்ட்ரு ஆனால் போதும். அண்ட் இதை பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன் எந்த சிட்டி எவ்வளோ கிலோமீட்டரில் இனி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சேம் அவுத்தோபான் தான் நம்ம நார்மல் ஸ்பீடில் திருப்பியும் பார்ப்போம் எப்படி என்ட்ராகுதுன்னு சொல்லிட்டு. மினிமம் 50-60 ஸ்பீட் லிமிட்டில் நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம். ஸ்டுட்கார்ட் ஹெல்போன் நம்பர் 1, கால்ஸ்ட்ரி நம்பர் 2. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகிறோம். இதில் சிக்னல் வரப்போது மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த இடத்துல வேணும் நம்ம ஸ்டுட்கார்ட் ஹெல்போன் போடணும் என்ற ட்ராக் சேஞ்ச் பண்ணிக்கணும், ரைட் சைடுக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும். பிகாஸ் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் என்ட்ரி வரப்போது. மேலே பார்த்தா தெரியும் இந்த ப்ளூ கலர் ஷீல்டு பார்த்தா ஸ்டுட்கார்ட். நம்ம ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு நம்ம கால்ஸ்ரூன்றனால இன்னும் போயிட்டு இப்போ தான் நம்ம போர்டு வர வருது கால்ஸ்ரூ. ஸோ ரைட் இண்டிகேட் போட்டு ரைட் சைட் ட்ராக்கு சேஞ்ச் பண்ணி ஸோ ரைட் சைட் ட்ராக்கில் நம்ம வந்துட்டுருக்கோம். அண்ட் இந்த இடத்துல வரும்போது இந்த ஷீல்டை பார்த்துல தெரியும் யாரோ வர போகிறாங்க. ஸோ யாராச்சும் வந்தாங்களா நம்ம போக விட்டுறணும். போக விட்டதுக்கப்புறம் நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ வந்து நம்ம இது ரன்வே ட்ராக்கு நம்ம ஸ்பீடாக வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும்போது இன்னொரு விஷயம் பார்த்து முன்னாடி போகிற வெஹிக்கிளை நோட் பண்ணிக்கணும். அவங்க ஸ்பீடிங் கரெக்டாக போகிறாங்களா, டிஸ்டன்ஸ் இருக்கா, அவங்க ஸ்பீடும் பார்த்துக்கணும். சில டைம் அவங்க பிரேக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சைடு முறை செக் பண்ணிட்டு வருவோம் நம்ம என்ட்ரு ஆகிறதுக்கு. பட் அவங்க ஸ்பீடும் நம்ம செக் பண்ணி டிஸ்டன்ஸை கீப் பண்ணி போகணும். ஸோ அவங்க பார்த்து தெரியும் கரெக்டாக எந்த இடத்துல என்ட்ரு ஆகிட்டோம். அதான் என்ட்ரி லைன். இந்த டேஷர் லைனில் கரெக்டாக என்ட்ரு ஆகலாம். நமக்கு இன்னும் பார்த்தா தெரியும் இந்த ட்ராக் இன்னும் ஃப்ரீ தான் முன்னாடி. நமக்கு நல்லா முன்னாடி இந்த இடத்துல தான் கரெக்டாக முடியுது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்ட்ரு ஆகிக்கலாம். பார்த்து என்ட்ரு ஆகணும். எப்போயுமே ரைட்லேருந்து வந்து அவங்கள போக விட்டதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரு ஆகிக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்த அவுத்தோபானில் எப்படி என்ட்ரு ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு திங்ஸ் தான் இன்னும் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த காரை பார்த்து தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. அவன் என்ட்ரு ஆக போகிறோம். நம்ம இது மாதிரி ஹைவேல ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம் ரைட் சைட் ட்ராக்கில். ஸோ ஒரு ஆள் என்ட்ரு ஆக போகிறோம் தெரிஞ்சோன்னா நம்ம லெஃப்ட் சைட் ட்ராக்குக்கு நமக்கு கேப் இருந்துச்சுன்னா மூவ் பண்ணி கொடுத்துக்கணும். ஸோ அவன் என்ட்ரு ஆக போகிற தெரிஞ்சோன்னா நான் லெஃப்ட் சைட் ட்ராக்கு போயிட்டேன். அப்போ தான் அவனுக்கு கரெக்டாக என்ட்ரு ஆக முடியும். அவனுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும் அந்த இடத்துல. ஸோ அவனுக்கு கரெக்டாக என்ட்ரு ஆக முடியும். நம்ம ஃபஸ்ட் வீடியோ பார்த்தோம், ஒரு பஸ் க்ரீன் கலர் பஸ் வந்துடுச்சு. ஸோ வந்ததுனால எனக்கு என்ட்ரு ஆக முடியல அந்த இடத்துல, அந்த வீடியோவில் ஃபஸ்ட் வீடியோவில். பட் அதனால் அந்த மாதிரி சிச்சுவேஷன் வராமல் நம்ம இப்படி ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கும்போது யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம ட்ராக்கை சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரீயாக இருந்தோன்னா மிடில் ட்ராக் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம ட்ராக் சேஞ்ச் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கும் ஈஸியாக வந்த ஸ்பீடில் அவங்க என்ட்ரு ஆகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்கும்போது ரைட் சைடு ட்ராக்கில் ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்கும்போது கண்டிப்பாக இதுவும் நோட் பண்ணிட்டு ட்ரைவ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரு அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் புது டிரைவர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம இன்னொரு அவுத்தோபானில் இல்லை ஹைவேல என்ட்ரு ஆக போகிறோம். நம்பர் 2. இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோம். அண்ட் இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஏரோ இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து நம்ம மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும். அண்ட் இது பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி சொன்ன மாதிரி வரவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கணும். நம்ம வெயிட் பண்ணி அவங்கள போக விட்டுறணும். ஸோ இது இன்னொரு ட்ராக்கில் ஜாயின் ஆகிட்டு தான் அடுத்து தான் என்ட்ரு ஆக போகுது அவுத்தோபானில். அண்ட் இந்த இடத்துல நம்ம ட்ரைவ் பண்ணக்கூடாது, பார்க்கும் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு யாராச்சும் வந்தாங்களோ அவங்கள போக விட்டதுக்கப்புறம் நம்ம என்ட்ரு ஆகணும். இந்த இடத்துல தெரியும் நம்ம கரெக்டாக என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ இந்த லைன் முடிய முன்னாடி நம்ம ரன்வே ட்ராக் முன்னாடி மேக்ஸிமம் முடியறதுக்கு முன்னாடி நம்ம என்ட்ரு ஆகணும். இல்லை சப்போஸ் என்ட்ரு ஆக முடியலன்னா நம்ம வெயிட் பண்ணி அவங்கள போக விட்டதுக்கப்புறம் போய்க்கலாம். பட் இங்கே ஸ்லோ டவுன் பண்ணிக்கணும் அப்படின்னா. ஸோ நம்ம இப்போ இந்த ட்ராக் என்ட்ரு ஆகிட்டோம். பட் இன்னும் கரெக்டான என்ட்ரு ஆகலை. நம்ம இன்னும் அதுக்கு முன்னாடி அவுத்தோபானியோட என்ட்ரு ஆக முன்னாடி இன்னொரு ரோடு அதுக்குள்ளே தான் வந்துவிட்டோம். ஸோ இதுதான் ரன்வே ட்ராக்கு கரெக்டாக. இதான் அவுத்தோபானியோட நம்ம என்ட்ரு ஆக போகிறது. இங்கே தான் நம்ம என்ட்ரு ஆக போகிறோம். இங்கேருந்து என்ட்ரு ஆகிக்கலாம். இது ரன்வே ஸ்பீட் ட்ராக் மாதிரி நம்ம ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு லெஃப்ட்லேருந்து யாராவது பார்த்துட்டு நம்ம போகணும். இந்த வெஹிக்கிள் வந்துட்டு இருந்தாலும் 2 வெஹிக்கிளுமே ஸ்பீடாக வந்துட்டு இருந்தாலும் எனக்கு என்ட்ரு ஆக முடியலை இந்த பிளேஸில். ஸோ அவங்க பார்த்து தெரியும் ஸ்பீடாக வந்துகிட்டே இருக்காங்க. அதனால் நான் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு கேப் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். எனக்கு சைடு மிரர் பார்த்தேன், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன். யாராச்சும் வர எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, ரோடு ஃப்ரீயாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ ரோடு ஃப்ரீயாக இருக்குது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் என்ட்ரு ஆகிறேன். பார்த்தா தெரியும் இப்போ அந்த ட்ராக் வந்துட்டேன். கரெக்டாக நம்ம ரைட் சைட்லேருந்து இந்த ட்ராக்கு வந்துவிட்டோம். பட் இது வர மாதிரி கண்டிப்பாக இண்டிகேட்டர் ஆன் பண்ணிக்கணும், சைடு முறை செக் பண்ணிக்கணும், ஷோல்டர் டர்ன் பண்ணி திரும்பி பார்த்து செக் பண்ணிக்கணும். நம்ம எக்ஸாமுக்கெல்லாம் ஷோல்டர் திரும்பி பார்த்து நம்ம செக் பண்ணிக்கணும். யாராச்சும் வராங்களா, அது பார்க்கலன்னா எக்ஸாம் ஃபெயில் பண்ணி விட்ருவாங்க. அண்ட் ரைட் சைடு எக்ஸிட் வேணும், இந்த இடத்துக்கு போகணுன்னா நம்ம இங்கே எக்ஸிட் எடுத்துக்கலாம். அவங்க எக்ஸிட் லைன் போட்டிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம எக்ஸிட் எடுக்கணும்னா இங்கேருந்து ரைட் சைடு ட்ராக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு எக்ஸிட் வரும்போது நம்ம எக்ஸிட் எடுத்துக்கணும். அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம மென்ஷன் பண்ணிக்க இன்னும் 200 மீட்டரில் எக்ஸிட் வரப்போகுது சொல்லிவிட்டு
இந்த போர்டு இந்த ஷீல்டை பற்றியெல்லாம் எக்ஸாமுக்கு கேட்பாங்க, இந்த ஷீல்டு மீனிங் என்னென்னு. ஸோ இங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரைட் சைடு சேஞ்ச் பண்ண எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்னும் 100 மீட்டரில் வரப்போகுதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணி எக்ஸிட் எடுத்துக்கணும். இங்கே எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் வேணும்னா. பட் இன்னும் கொஞ்சம் நேரம் போயிட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்கு இந்த லைனுக்கு ஒரு மீனிங் இருக்குது. லைன் வீடியோஸ் நம்ம ஆல்ரெடி சேனலில் போட்டுரும், பார்க்கறதுக்கு பாருங்கள். ஸோ அதுதான் எக்ஸிட் ரோடு. அங்கே போயாச்சுன்னா அந்த டேரக்ஷன் நம்ம போயிடலாம். பட் நம்ம autobahnக்குள்ளே போயிட்டு இது ஹைவேல தான் இன்னும் போயிட்டுருக்கோம். நம்ம இங்கேருந்து ஸ்டுட்கார்ட் போகிற டேரக்ஷன் எடுக்க போகிறோம். ஸோ இதை கீப் பண்ணி போகணும். ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்டுட்கார்ட் போகும், இன்னொரு ரோடு பார்த்திங்கன்னா பாசல், சுவிட்சர்லாண்டு சொல்கிற பாசல்னு சொல்கிற சிட்டிக்கு போகும். பட் நம்ம இங்கே டேர்னிங் எடுத்துருவோம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இங்கே பார்த்தா தெரியும் அவங்களும் என்ட்ரு ஆகிட்ருக்காங்க. திருப்பியும் வந்து இன்னொரு காரு என்ட்ரு ஆகிட்ருக்கு. அண்ட் இந்த காரை வாட்ச் பண்ணுங்கள். வந்த உடனே அவன் என்ட்ரு ஆகாமல் இன்னும் போயிட்டு அவனுக்கு கரெக்டான ஒரு டைமிங்கில் தான் என்ட்ரு ஆகும். பிகாஸ் டாட்டர் லைன், டேஷட் லைன் இருக்கும். அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லைனை பற்றியான ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எல்லா லைனுக்கும் ஒரு மீனிங் இருக்குது. அது ஏன் இங்கே ட்ராக்கை சேஞ்ச் பண்ணணும், ஏன் இங்கே பண்ணக்கூடாதுல மீனிங் இருக்குது. ஸோ கரெக்டாக அந்த இடத்துல தான் கரெக்டாக சேஞ்ச் பண்ணிட்டான் அவனோட லைன் வரும்போது. நம்ம இங்கேருந்து வேணால் ரைட் எடுத்துக்கலாம், ரைட்டு போகிறதா இருந்தால். இந்த ஷீல்டு பார்த்தா தெரியும். ஸ்டுட்கார்ட் முடிச்சு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரைட்டு போகுது. அண்ட் பாசல் சொல்கிறது ஸ்ட்ரைட்டாக போகணும். நம்ம ஸ்டுட்கார்ட் போகிறனால ரைட் எடுக்க போகிறோம். நம்ம இண்டிகேட்டரை டர்ன் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக டைமிங் வெயிட் பண்ணுறோம். இங்கேயோட சேஞ்ச் எடுத்துக்கலாம். பட் இன்னொரு ட்ராக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம ப்ளூ ஷீல்டில் பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இன்னும் 100 மீட்டரில் எக்ஸிட் வரப்போகுது, இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் இப்போ 4 லைனாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதில் இந்த லாஸ்ட்டு 2 லைனும் பார்த்தீங்கன்னா ஸ்டுட்கார்ட் டேரக்ஷனுக்கு போகிறது. ஸோ நம்ம இந்த ஸ்டுட்கார்ட் டேரக்ஷனால் இங்கே கீப் எடுத்துக்கிறோம், டேன் எடுத்துக்கிறோம். இந்த ட்ராக்கு நான் சேஞ்ச் எடுத்துக்கிறேன். இந்த லாஸ்ட்டு வர 2 ரைட் சைட் ட்ராக்குமே ஸ்டுட்கார்ட் போகிறது. இதில் பார்த்தா தெரியும் திருப்பி உங்களுக்கு. அண்டு லெஃப்ட் சைடு போகிறது 3 ட்ராக்குமே பாசல்னு சொல்கிற சுவிட்சர்லாண்ட் பிளேஸ் கண்ட்ரி போகிறது. ஸோ நம்ம ரைட் சைட் கீப் பண்ணிவிட்டேன். அண்ட் இந்த நம்ம கீப் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ட்ரைவ் பண்ணிட்டு போகிறோம். இந்த 2 ரைட் சைட் ட்ராக்கும் ஸ்டுட்கார்ட் போயிடும். லெஃப்ட் சைட் ட்ராக் 3மே பாசல் போயிடும். அண்ட் இந்த படத்தில் பிளேஸில் நம்ம ட்ரைவ் பண்ணக்கூடாது, பார்க்கே பண்ணக்கூடாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளேஸில் ட்ரைவே பண்ணக்கூடாது, கேர்ஃபுல்லாக போகணும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ட்ராக்கில் கீப் பண்ணி ட்ரைவ் பண்ணி போயிடுச்சுன்னா இது கரெக்டாக ஸ்டுட்கார்ட்னு சொல்ல டேரக்ஷன் போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் ட்ராக்கை சேஞ்ச் பண்ணி ஒரு சிட்டி போகும்போது சேஞ்ச் பண்ணிக்கிறது. இது பார்த்திங்கன்னா Autobahn 3. இன்னொரு Autobahnலாம் ஒரு பெரிய ஒரு Autobahn இது வேணால் சொல்லலாம். அதுக்கு என்ட்ரா போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஸ்டுட்கார்ட் கால்ஸ்ரி சொல்ல டேரக்ஷன். நம்ம கால்ஸ்ரி டேரக்ஷன் தான் எடுக்க போகிறோம். கால்ஸ்ரியில் தான் திருப்பி நம்ம என்ட்ரா போகிறோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கேருந்து நம்ம ப்ளூ கலர் ஷீல்டில் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸ்டுட்கார்ட் கால்ஸ்ரி வரப்போ சொல்லிட்டு. அண்ட் இதோட ஸ்பீட் லிமிட் பார்த்திங்கன்னா 100 இந்த ரோடோடது. ஸோ அதை கீப் பண்ணி நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 3 ட்ராக் போயிட்டுருக்குது. இது அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது. இந்த ரோட்டில் 3 ட்ராக் போயிட்டுருக்குன்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சில இடத்துல 4ஆக கூட வந்துடும். புதிய ட்ராக் ஜாயின் ஆகும்போது 4 ட்ராக்காக மாறிடும், 5ஓட வரும். அண்ட் பார்த்திங்கன்னா நம்ம கால்ஸுக்கு கீப் பண்ணி ட்ரை பண்ணோம். அண்ட் இந்த இடத்து சிண்டல் ஃபிங்கர்னு சொல்லிட்டு எக்ஸிட் வேணும்னா இங்கே நம்ம ரைட் எடுத்துக்கணும். பட் நம்ம அங்கே போகிறது கிடையாது. நம்ம பார்த்தா தெரியும் இங்கே எக்ஸிட் எடுத்தால் அந்த சிங்கிள் ஃபிங்கர் சொல்லிட்டு பிளேஸுக்கு போயிடலாம். இப்போ நம்ம கால்ஸ்ரி தான் நம்ம போகிறனால அந்த என்ட்ரிக்காக கரெக்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த காரை பாருங்கள், லெஃப்ட் சைடில் வந்து ரைட் சைடில் வந்த காரு கரெக்டாக வந்து என்ட்ரு ஆகிட்டு இந்த ட்ராக்கு வந்து திருப்பியும் அவன் செக் பண்ணி ட்ராக் மாதிரி ரைட்லேருந்து வந்து ஃபுல்லாக லெஃப்ட்டுக்கு போயிட்டான். பட் அவன் எப்போவுமே நோட் பண்ணி இது ஸ்பீடாக போகக்கூடாது ஆக்சுவலி. பட் ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம சைடு முறை செக் பண்ணி கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணி நமக்கு ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ட்ராக் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் கன்ஃபார்மாக மட்டும்தான் இது மாதிரி ட்ராக் சேஞ்ச் பண்ணணும். பட் அவன் அந்த இடத்துல செக் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்ம கால்ஸு சொல்கிற சிட்டி தான் போகிறோம். போட்டிருக்கு திருப்பியும் அது ரைட்டு போகிறது. ரைட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரைட்டு 2மே ட்ராக்கு கால்ஸ்ரி போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட் சைடு வர எக்ஸிட் எடுத்து என்ட்ரா போகிறோம். அதனால் இந்த ரோடில் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் ஸ்ட்ரைட்டாகவே. ஸோ நீங்கள் எப்போவுமே ஷீல்டெல்லாம் நோட் பண்ணி ட்ரை பண்ணால் போதும். அண்ட் இது பார்த்துட்டு மிடில் ட்ராக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவும் போகும், ரைட்டும் போகும். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரைட்டு மட்டும்தான் போகும். இன்னும் 500 மீட்டரில் வரப்போகுது அந்த எக்ஸிட்டு. ஸோ நம்ம ரைட் சைடில் கீப் பண்ணால் போதும். நம்ம அது ரைட் சைடு போகும், மிடில் ட்ராக் ஸ்டே பண்ணால் போதும், ரைட் சைடு போகும் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு என்ட்ரி தான். அதனால் இந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தா தெரியும் நம்ம இந்த இது எல்லாமே ரைட் சைடு 3மே ஸ்டுட்கர்ட் கால்ஸ்ரி போகுது. கால்ஸ்ரி மட்டும் போகிறது. லெஃப்ட் சைட் ட்ராக் 2மே ஸ்டுட்கர்ட் போகிறது. ஸோ நம்ம ட்ராக்கை சேஞ்ச் பண்ணிக்கணும். பிகாஸ் அவங்க அதில் நம்ம பார்த்துட்டோம் ப்ளூவில் லெஃப்ட் ரைட் சைடு 2 தான் கால்ஸ்ரி போகுது. ஸோ நான் இந்த கால்ஸ்ரி டைரக்ஷன் மூவ் பண்ணிவிட்டேன். இந்த ரைட் சைட் ட்ராக்கை நான் மூவ் பண்ணிட்டேன். அந்த ப்ளூ கலர் ஷீல்டை பார்த்து தான் நான் மூவ் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஷீல்டை பார்த்து எப்போவுமே எல்லா கேஸ்லையும் ட்ரை பண்ணால் போதும். இல்லை கூகுள் மேப் இருந்தால் அதில் எல்லாமே காமிச்சிரும் மொபைலில். ஸோ இதில் பார்த்தா கேர்ஃபுல்லாக தெரியும். இந்த 2 கால்ஸ்ரி போகிறது. ரைட் சைடு மூனிச்சுன்னு சொல்லிட்டு போகிறது. லெஃப்ட் சைடு ஸ்டுட்கார்ட் போகிறது. ஸோ மிடில் ட்ராக் 2மே கால்ஸ்ரி போகிறது. அப்போ மிடில் ட்ராக் 2லுமே எனக்கு ட்ரை பண்ண முடியும். எதில் வேணாலும் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தா கரெக்டாக தெரியும் திருப்பியும். இந்த மிடில் 2 ட்ராக்குமே கால்ஸ்ரி 8ன்னு போட்டிருக்காங்க. ஹைல்பவுண்ட் 81. ஸோ நான் 8 அவுட்டோபான் நம்பர் 81, அதாவது ஹைவே நம்பர் ஆகுது. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கால்ஸ்ரி போகிறோம். அண்ட் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மூனிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இதில் திருப்பி அதில் காமிக்கிறாங்க. மூனிச்சு பார்த்தா தெரியும். ரைட் சைடு கால்ஸ்ரி ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸ்ட்ரைட் 2மே நம்ம இப்போ போகிற ட்ராக்கும் லெஃப்ட் சைட் ட்ராக்குமே கால்ஸ்ரி போகிறது நம்பர் 8 தான். ஸோ இதில் போயிட்டு இன்னி கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்ம ஒரு ட்ராக் முடிஞ்சிடும். பார்த்தா இந்த ப்ளூ கலர் ஷீல்ட் போட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க. மூனிச்சு போகிறவங்களுக்கு ரைட்டு, கால்ஸ்ரி போனால் லெஃப்ட்டு போய்க்கணும். ஸோ நம்ம கால்ஸ்ரி போகிறோம். அதனால் இந்த ட்ராக்கில் தான் திருப்பி ஃபாலோ பண்ணி போகிறோம். எப்போயுமே ஷீல்டை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணால் போதும். பட் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஷீல்டை ட்ரை பண்ணும்போது நம்ம ட்ராக் சேஞ்ச் பண்ணுற டைமில் இல்லை ஸ்பீட் லிமிட்டை நோட் பண்ணிக்கணும். சிக்னல் இருக்கான்னு நோட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நோட் பண்ணி தான் போகணும். அண்டு நம்ம திருப்பி இன்னும் என்ட்ரு ஆகலை. கரெக்டான அவுத்தோபான் என்ட்ரு ஆகலை. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான அவுத்தோபான். ரொம்ப கனெக்ஷன் ரோடு வந்து நம்ம நெக்ஸ்ட் எடுத்து ட்ராக் என்ட்ராகி அந்த மாதிரி போய் என்ட்ரு ஆகிற ஒரு பிளேஸ் இது. திருப்பி வேற ஒரு ஆட்கள் வந்து என்ட்ரு ஆகிட்டுருக்காங்க. இது அவங்களும் என்ட்ரு ஆகிற பிளேஸ் தான். ஸோ நம்ம இப்போ தான் தான் கரெக்டாக அந்த அவுத்தோபான் என்ட்ரா போகிறோம். நம்பர் 8 கால்ஸ்ரி அவுத்தோபான். ஓகே, அதுக்குள்ளே அதை என்ட்ரா போய் இது பார்த்தா தெரியும். இந்த எவ்வளோ 3, 4, 5 ரோடு கனெக்ட் ஆக போகுது. இந்த லாஸ்ட் 2 பார்த்தா தெரியும். அதுதான் நம்ம இந்த 2 ரோடு. இந்த ரைட் சைடில் 1, 2, 3, 4, 5 நம்ம போது 5th ட்ராக்கில் போயிட்டுருக்கோம். ஓகேவா, 5 ரோட்ஸும் ஒரு பிளேஸில் வந்து கனெக்ட் ஆகுது. அதுதான் அவுத்தோபான். இந்த ரோடு தான் ஹைவே அவுத்தோபான் 8ன்னு சொல்கிறது. ஸோ நம்ம ரைட்லேருந்து இப்போ லெஃப்ட்டு சேஞ்ச் பண்ணுறோம். பிகாஸ் இந்த ட்ராக் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். இது என்ட்ரி ட்ராக் மாதிரி, ரன்வே மாதிரி. ஸோ இதில் நான் லெஃப்ட்டுக்கு மூவ் பண்ணிட்டேன். பிகாஸ் இந்த ட்ராக் முடிஞ்சிடும். பார்த்தா தெரியும் இந்த பிளேஸில் ட்ராக் முடிஞ்சிச்சு. அண்டு ரைட் சைடில் இன்னொரு ஒயிட் கலர் ஷீல்டு இது இருக்குது. அதில் மென்ஷன் பண்ணி இன்னி 4 ட்ராக் தான் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏதோ பார்த்தா தெரியும் 4 கிலோமீட்டருக்கு ஜஸ்ட்டு 4 ட்ராக் தான் வரும். அதனால் நான் 5th 4க்கு வந்துட்டேன். பிகாஸ் நான் ட்ராக் முடிஞ்சிச்சு. ஸோ முடியும்னு இது மாதிரி ஷீல்டு பார்க்கும்போது நம்ம எடுத்து ட்ராக்கை மாற்றி கொடுத்துக்கணும். காரை மாற்றிக்கணும். நம்ம அடுத்து ஸ்ட்ரைட்டாக ட்ரைவ் பண்ணால் போதும். இந்த ட்ராக்கு கால்ஸ்ரி போயிடும். அண்ட் இந்த இடத்துல அவங்க போட்டுருங்க கால்ஸ்ரி எவ்வளோ கிலோமீட்டரில் வரப்போதை சொல்லிட்டு. 68 கிலோமீட்டர் இன்னும் இருக்குது. இது ஸ்ட்ரைட்டாக போனால் மன்ஹைம் சொல்கிற பிளேஸும் போய்டும், ஹைல்பர்னும் போய்டும். அவங்க மென்ஷன் அதுவும் பண்ணியிருந்தாங்க அந்த ஷீல்டெலாம். ஸோ எப்போயுமே ஷீல்டு பார்த்து நம்ம கண்டினியூ ட்ரை பண்ணால் போதும். இது பார்க்கிங் ஏரியா ரைட் சைடில் நம்ம பார்க்கிங் எடுக்கணும். ரைட் சைடு போய்க்கலாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோம். இது பார்த்தா தெரியும் ரைட் சைடில் பார்க்கிங் பிளேஸு. ட்ரக்கெல்லாம் வந்து அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பார்க்கிங்கில் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி யூரோப்பியன் கார் லைசன்ஸ் வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.